இப்ப பாத்தீங்கன்னா கோல்டு ப்ராப்ளம்னு சொன்னாலே போதும், இமீடியட்டா போயிட்டு ஏதாவது ஒரு மெடிசன் அப்பத்திக்கு போட்டுட்டு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸலண்டா நேச்சுரல் மெடிசன் ஒன்று இருக்கா, ஒரு குடிநீர் இருக்கா அப்படின்னா அதுதான் நொச்சி குடிநீர் சூரணம். இந்த நொச்சி குடிநீர் சூரணோடைய காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நொச்சி இலைன்னு சொல்லுவாங்க. அந்த நொச்சி இலை சளிக்காகவே படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அது கூட கம்மாறு, வெற்றிலை, மிளகு, பூண்டு ஒரு சரியான கலவையில கலந்து நமக்காகவே கிடைக்கக்கூடிய ஒரு குடிநீர் சூரணம் தான் இந்த நொச்சி இலை குடிநீர் சூரணம். நொச்சியில பாத்தீங்கன்னா 3 வகை இருக்கு: வெண்ணொச்சி, கருநொச்சி, நீர் நொச்சி. இது 3மே இந்த சளியை கரைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா பர்டிகுலரா நிறைய பேருக்கு சைனஸ் தலைவலி, சைனஸ் ஃபுல்லா கப்புன்னு அடைச்சு